ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Yeswin வேர்ல்டு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த குழந்தையிலேருந்து 3 வயது குழந்தைகளுக்கு வரக்கூடிய சளியை எப்படி போக்குறது அப்படிங்கிறத பற்றி தான் சில ஹோம் ரெமெடிஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே குழந்தைகளுக்கு மழைக்காலமானாலும் சரி, வெயில் காலமானாலும் சரி, சளி, இருமல், வறட்டு இருமல், நெஞ்சு சளி, காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றது அப்படிங்கிறது ரொம்பவே இயல்பான விஷயங்க. அதுவும் நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அடிக்கடி இந்த ப்ராப்ளம்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுலேருந்து நம்ம குழந்தைகளை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு ஒரு சில ஹோம் ரெமெடிஸ் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதர் ஃபீடிங். அதாவது பிறந்தவர்லேருந்து 6 மாத குழந்தைகளுக்கு அப்படின்னு பார்த்தா பெஸ்ட்டு உணவு அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது மதர் ஃபீடிங் தான். குழந்தைகளுக்கு உணவே மருந்து அப்படின்றப்போ மதர் ஃபீடிங் தான் அந்த குழந்தைக்கு 6 மாத உணவு. ஸோ அப்போ அதில் சளி, இருமல், காய்ச்சல், வயிற்றுப்போக்கு எதுவாக இருந்தாலும் அந்த குழந்தைகளுக்கு மதர் ஃபீடிங் இஸ் த பெஸ்ட்டு மருந்து. அதே போல் இந்த மதர் ஃபீடிங்கில் பார்த்திங்கன்னா ஆன்டிபயோட்டிக்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால் அதில் வைரஸ், பாக்டீரியா, கிருமிகள் இது எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய சக்தி ரொம்பவே நிறைவாக இருக்குது. அதனால் மதர் ஃபீடிங் இஸ் த பெஸ்ட்டு மருந்து. அடுத்து செகண்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல விளக்கு இருக்குது இல்லையா, அதாவது நம்ம சாமி கும்பிட்றதுக்கு ஏற்றுவோம்ல, மகாலட்சுமி விளக்கு அந்த மாதிரி நல்ல விளக்கு, அதாவது இல்லைனா அகல் விளக்கு எடுத்துக்கிட்டு அதில் எண்ணெயோ நல்லெண்ணெயோ இல்லைனா நெய்யோ விட்டு விளக்கை ஏற்றி வச்சுக்கிட்டு ஒரு சுத்தமான வெற்றிலை எடுத்து அந்த வெற்றிலையை நல்லா கழுவிட்டு அதோடைய காம்பு பகுதியையும் அதோட நுனி பகுதியையும் கட் பண்ணிவிட்டு அதை பின்புறமாக அந்த நரம்புகளை நல்லா நம்ம கைகளால் இழுத்து விட்டுட்டு அந்த வெற்றிலையை கழுவி சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கிட்டு அந்த விளக்கை ஏற்றி அந்த விளக்குடைய தீபத்தில் இந்த வெற்றிலையை காட்டணும். முன்புறம் பின்புறம் அப்படி நல்லா காட்டி கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு அளவுக்கு அதை காட்டி அதை நம்ம குழந்தைகளை நெஞ்சு பகுதியில் வச்சு எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா தீராத நாட்பட்ட அந்த நெஞ்சு சளி கூட கண்டிப்பாக குறைஞ்சிடும். இது ஒரு நல்ல ரெமெடிஸ். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது தேர்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1/2 கப்பு சுத்தமான ஒரு தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த தேங்காய் எண்ணெயை ஒரு வாணலியில் ஊற்றி அதை நல்லா சூடு பண்ணணும். அதை நல்ல சூடு பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு அதில் ஒரு கைப்பிடி முருங்கை இலையை போட்டு அந்த முருங்கை இலை நல்லா பொரிக்கிற அளவுக்கு நம்ம காத்திருக்கணும். படப்படன்னு பொரிக்கும். பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அதை கொஞ்சம் ஆற வச்சு அந்த முருங்கை இலைகளை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டு அந்த எண்ணெயை நம்ம குழந்தையுடைய தலையில் தடவணும். தலைமுடியில் தடவிட்டோம் அப்படின்னா குழந்தைக்கு சளி, வறட்டு இருமல் என்ன பிரச்சனை இருந்தாலும் அது உடனடியாக சரியாயிடும். அதே போல் அந்த எண்ணெயை குழந்தைகளுடைய கை, கால், மூட்டு இந்த இடத்துலலாம் நம்ம தடவணும் அப்படின்னாலும் குழந்தைகள் கொஞ்சம் நல்லா ஆக்டிவாகவே இருப்பாங்க. ஃபோர்த்து டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமான நெய் எடுத்துக்கணும். நெய் வீட்டில் காய்ச்சக்கூடிய நெய்யாக இருந்தால் இன்னமும் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் எப்படி நெய் காய்ச்சறது அப்படின்ட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. சுத்தமான நெய்யை எடுத்துக்கிட்டு அந்த நெய்யை ஒரு சின்ன வாணலியில் விட்டு அந்த நெய் நல்லா சூடாகணும். அந்த நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமேட்டுக்கு பச்சை கற்பூரம் இருக்குது இல்லையா, பச்சை கற்பூரம் ஒரு 2-3 துண்டு பீஸ் எடுத்துக்கிட்டு அந்த நல்லா சூடான நெய்யில் அந்த பச்சை கற்பூரத்தை போட்டு அதை நல்லா கரையை விட்டு அப்படியே பொரியும். அதுவும் நல்லா பொரிஞ்சு அப்படியே நல்லா கரைஞ்சி வரும். அதை எடுத்து ஆற வச்சு அதை கூட நம்ம குழந்தைகளுக்கு நல்லா நம்ம விரல்களாலே எடுத்து குழந்தைகளுடைய தொண்டை பகுதி, நெஞ்சு பகுதியில் நம்ம தடவி விட்டோம் அப்படின்னா வறட்டு இருமல், சளி, நல்ல நெஞ்சு சளி இது எல்லாமே நல்லபடியாக குணமாகும். நீங்கள் இந்த ரெமிடிஸும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது 3 மாதத்திலிருந்து தான் இந்த ரெமிடி 3 மாத குழந்தைகளுக்கு நம்ம ட்ரை பண்ணால் நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். ஃபிஃப்த்து டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்பூரவள்ளி. அதாவது ஒரு கரண்டி தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் கற்பூரவள்ளி இலைகளை போட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் அந்த சாறு அந்த எண்ணெயில் இறங்கணும். அப்போ அந்த இறங்கணும்னு உங்களுக்கு ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல்லு வந்ததுக்கப்புறம் அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயை கூட நம்ம குழந்தைகளுடைய மார்பு பகுதி, முதுகு பகுதி லைட்டாக அப்படி தடவி மசாஜ் பண்ணிங்க அப்படின்னா கூட சளி நல்லாவே கேட்கும். 6th டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீரக குடிநீர் தான். அதாவது 6 மாதத்துக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு குடிநீரில் அதாவது குடிக்கக்கூடிய தண்ணியில் ஜீரகத்தை போட்டு நல்லா காய்ச்சி அதை ஆற வச்சு
ஒரு இளம் சூடாக இருக்க மாதிரி அதில் 1/2 டம்ளர் அளவுக்கு ஊற்றி கொடுத்து குழந்தைங்களை குடிக்க வச்சுட்டே வந்தோம் அப்படின்னா கூட சளி நல்லாவே குறையும். அடுத்து 7th டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூக்கலிப்டஸ் ஆயில். அந்த யூக்கலிப்டஸ் ஆயிலை வந்து குழந்தைகள் அடிக்கடி மோந்து பார்க்குற அளவுக்கு நம்ம கைகளால் தடவி குழந்தைங்களோட மூக்குக்கிட்ட வச்சு எடுக்கணும். அதே போல் குழந்தைகளுடைய காது மடல் இருக்கு இல்லையா, அங்கே லிட்டில் பிட் ஒரு சொட்டு மட்டும் நம்ம குழந்தைகளுக்கு நம்ம விரல்களால் லைட்டாக தொட்டு வைக்கணும். அதே மாதிரி குழந்தைகள் தூங்கக்கூடிய அந்த இடங்கள் இருக்கு இல்லையா, அங்கே கூட 2-3 ட்ராப்ஸ் வந்து நம்ம விட்டு வச்சோம் அப்படின்னா அந்த ஒரு ஸ்மெல்லே வந்து குழந்தைகள் வந்து நல்லா சுவாசிக்க வரும், சளி ஆட்டோமேட்டிக்காக குறையும். அதே போல் மேக்ஸிமம் சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? யாருக்காச்சும் சளி பிடிச்சிருந்தா குழந்தைகளை அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் தள்ளியே வைங்க. எப்போதுமே நம்ம குழந்தைகளை தூக்குனாலும் கொஞ்சினாலும் உணவு ஊட்டினாலுமே நம்ம கைகள் வந்து சுத்தமாக இருக்கணும். அதே போல் குழந்தைகிட்ட செல்வங்க சுத்தத்தை பராமரிக்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயங்க. குழந்தைகள் வந்து முட்டி போடுறது, ஓடுறது, தவழ்றது அப்படின்னு இருந்தாங்கன்னா அவங்களுடைய கைகளை கீழே வச்சுட்டு அதை எடுத்து அப்படியே வாயில் வைப்பாங்க. அதை நம்ம உடனே கவனித்து அவங்க கைகள் வந்து வாய்க்கு கொண்டு போகாமல் நம்ம வந்து கைகளை தடுக்கணும். இல்லைன்னா நம்ம உடனடியாக குழந்தைகளுடைய கைகளை கழுவி விடணும். அந்த மாதிரி இருந்தாலும் குழந்தைங்களுக்கு சீக்கிரம் சளி பிடிக்காது. அதே போல் தரையை வந்து தினமுமே க்ளீனாக வச்சுக்கணும். நம்ம வீட்டை வந்து நம்ம க்ளீனாக வச்சுக்கணும். அதே போல் ஸ்பாஞ்சு பொம்மை அந்த முசு பொம்மைகள்லாம் தூசு துப்பட்டெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்காமல் அதை சுத்தமாக நம்ம வந்து பாதுகாத்துக்கணும். ஏன்னா குழந்தைகள் அதை வந்து வாயில் வைப்பாங்க. அந்த தூசிகள் மூலமாகவும் குழந்தைகளுக்கு சளி இருமல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மிக மிக அவசியமாக குழந்தைகளுடைய பொம்மைகளை நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே போல் ரொம்பவே கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு நம்ம குழந்தைகளை அழைச்சிட்டு போகக்கூடாது. அந்த மாதிரி போனால் கூட ஒரு சிலர் தும்முனாலோ இருமுனாலோ அந்த எச்சு துகள்கள் அந்த காற்றில் அந்த ஒரு ஸ்மெல் வந்தால் கூட அந்த சுவாசம் வந்தால் கூட குழந்தைங்களுக்கு சளி இருமல் காய்ச்சல் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிந்த சில விஷயங்களை இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.